ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு கும்பகோணம் டைரிஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, சிம்பிளான, டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ஆப்ஷன் தான் சாக்லேட் எனர்ஜி பால்ஸ். இவங்க குழந்தைங்க நட்ஸ் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? கவலையை விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பேசாமல் சாப்பிட்டு நீங்கள் தான் பெஸ்ட் மாமின்னு சொல்லுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கப் ஆஃப் ரோஸ்டட் ஆல்மண்ட்ஸ், ரோஸ்ட் பண்ணி தாங்க இருக்கணும். ரோஸ்ட் பண்ணின பாதாம் பருப்பை எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சிக்கோங்க. ஒரு பிரெட் க்ரம்ஸ் மாதிரி ஒரு பதம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் கப் ஆஃப் பேரிச்சம்பழத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டு அரைச்சிக்கோங்க. அப்படி அரைப்படலைன்னு கிளறி விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு ஃபைனாக எல்லாம் அரைப்பட்டோன்னு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் பட்டரையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அரைக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸின்னு? இதுக்கு குக்கிங்கே தேவையில்லைங்க. ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த எல்லா போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்து பிளெண்ட் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் பார், ஒரு 100 கிராம் ஆஃப் சாக்லேட் பார், எனி சாக்லேட் பார் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே டைரி மில்க் சில்க் பப்ளி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு சப்ஸ்டியூட்டாக நீங்கள் டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கோ இல்லை ஒரு வெயிட் வாட்சராகவோ இருக்கீங்க, ஸ்வீட்டண்ட் சாக்லேட் யூஸ் பண்ண வேணான்னா நீங்கள் இதை டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது ஒரு எக்ஸலண்ட்டான போஸ்ட் ஒர்க் அவுட் ஸ்நாக்குங்க. ட்ரஸ்ட் மீ, இது நீங்கள் ஒன்று சாப்பிட்டாலே பயங்கர ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சோன்னா ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நீட் பண்ணுங்கள். நல்லா பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றுக்கு ஒன்று நல்லா பிளெண்ட் ஆகும். அப்புறம் உங்களுக்கு தேவையான ஒரு சைஸில் மாவை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டிங்கன்னா சாக்லேட் எனர்ஜி பால்ஸ் வந்துடுச்சுங்க. எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? இதை ஒரு ½ அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. அப்படின்னா தான் எல்லா டேஸ்ட்டும் பிளெண்ட் ஆகி ஒரு சூப்பராக கிடைக்கும். இதை நீங்கள் குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வைக்கலாம். குழந்தைங்களுக்கு பர்த்டே பார்ட்டிஸ் பண்ணிங்கன்னா இதை ஒரு ஐட்டமாக வைக்கலாம். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா, ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் பார்க்குறீங்களா, இதை டார்க் சாக்லேட் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இதை நீங்கள் ஒரு ஹெல்த்தி ஆப்ஷனாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கும்பகோணம் டைரிஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ ஃபென்டாஸ்டிக் டே. பாய்.